வணக்கம், நான் தான் உங்கள் தீபன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஊட்டி ட்ரிப்போட 4th பார்ட்டுங்க. ஸோ இதோட ஃபைனல் பார்ட் முடிஞ்சிச்சு. நான் இதை வந்து போன பாட்டிலே அட்டாச் பண்ணியிருப்பேன். பட் போன பாட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 20 நிமிஷம் பக்கம் வந்துச்சு. அதனால தான் சரி ஓகே அதிலேயே ஆட் பண்ணுவான்ட்டு தாங்க எடிட்லாம் பண்ணுறப்பல விட்டுக்காத எடிட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் சரி வேண்டாம் அப்படிங்கிறனால தனி பாட்டை போட வேண்டிய நிலைமை. ஏன்னா அதுவே பார்த்திங்கன்னா லென்த் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறனால சரி ஓகேங்க. இது பார்த்திங்கன்னா அதுதான். ஸோ ஊட்டியில் வந்து என்ன ப்ராப்ளம்லாம் சந்தித்தோம் அப்படிங்கிறது தான். எனக்கு அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாம் போயிடுச்சு. அது என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். பார்த்துட்டு வாங்க, அப்புறமா வீடியோவில் நம்ம பேசலாம். Part 1, Part 2, Part 3 இது மூணுமே பார்த்திங்கன்னா மேலே நான் ஐகார்டில் தரேன், அப்புறம் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன். இல்லைனா நம்ம ஊட்டி அந்த Part 1, Part 2, Part 3 அந்த இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ப்ளேலிஸ்ட்டில் நான் கொடுத்துட்றேன் மேலே உங்களுக்கு. நீங்கள் வேணால் அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த பாட்டு வேணுமோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா வீடியோ புரியும். Part 3 வந்து ரொம்ப மெயினுங்க. ஸோ நிறைய இன்சிடென்ட் நடந்தது, நல்லா ஃபன்னாக இருந்தது. எனக்கு எடிட் பண்ணவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணேன். பட் பெருசாக வியூஸ் போகல. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு அது புதுசு இல்லையா. ஸோ எந்த வீடியோவுமே நமக்கு யூஸ் போகிறதில்ல. அதனால் அது ஒரு அப்படியே போட்டாச்சுங்க. அது பார்த்திங்கன்னா மேலே ப்ளேலிஸ்ட்டில் ஐகார்டில் வரும். ஸோ அந்த ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி உள்ளே Part 3 இருக்கும், Part 2, Part 1 மூணுமே இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற வீடியோவை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி ஓகே, பார்க்கலாம் வாங்க. ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க. இந்தியாவில் இருக்கிற இடம்லாம் வேளாங்கண்ணி பிளேஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்லிமெண்ட் ஹவுஸ் நியூ டெல்லி. ஆமாம், இது வந்து தாஜ்மஹால் எல்லாருக்குமே தெரியும். தாஜ்மஹால் இது தஞ்சை பெரிய கோவில் கரெக்டா? பேரே இல்லைன்னா நாங்கள் சொல்லுவோம்ல. இது வந்து மசூதி ஜமா, இது டெல்லியில் இருக்குங்க. இது என்னது? லோட்டஸ் டெம்பிள். இதில் நான் போனதே இல்லை. டெல்லி பூரியா இதுவும் ஒரு கோவில். போகாதவங்களாம் இங்கேயே பார்த்துக்கோங்க. என்ன கல்லுலேயே கட்டியிருக்காங்க. இது ஜெய்ப்பூர் இந்த மாதிரி தான் இருக்குமா? இது என்ன உலக உருண்டையாட்டு இருக்கு? இதுவா? பாண்டிச்சேரி. கேமரா மும்பையில் இருக்காது. கேரளாவில் இருக்கு. வா, இந்த சேர்லாம் போட்டு சூப்பராக இருக்கு. இப்படி உட்காந்து அப்படியே செம்மையாக ஒரு டீ வந்து. ஹவரா பிரிட்ஜ் கொல்கத்தாவில் இருக்கு. இப்போ வந்து என்ன போட்டிருக்கு? ரெயின்ஃபாரஸ்ட் உள்ள விலங்குகள் வரும். இதுக்குள்ள போக மாட்டோமா? ரெயின்ஃபாரஸ்ட் இந்த அக்கா சொல்கிறது தான் அப்படியா? ரெயின்ஃபாரஸ்ட் 3 ஈவெண்ட் இருக்கு, தனித்தனியாக பார்த்துக்கலாம். நான் டிக் பண்ணிக்கிறேன். மழை வருமா? மழை இல்லைம்மா. அனிமல் சவுண்டாக இருக்கும். அனிமல் சவுண்ட், சென்சர் சவுண்ட் எல்லாம் இருக்கும். இருட்டாக இருக்கும், அவ்வளோதான். செடியெல்லாம் இருக்கு. மாமா எருமை மாடு. இது வந்து பேய் ஹண்டட் ஹவுஸாமா, பேய் வீடாமா. இந்த வீட்டுக்குள்ள நாங்க போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்றோம். பேய் ஹவுஸ்.
சரி வா, இன்னும் ஒன்று தான் இருக்குது. அது போ ஸ்னோ. அதுதான் என்னால் தாங்க முடியுமான்னு தெரியலங்க. குளிர் அது ஒன்று மட்டும் இருக்குது. குளிர் தாங்கணுமே. நீ தாங்கிக்கலாம். இப்போயே ஜில்லுன்னு இருக்குங்க. இப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த குளிர் தாங்கிறதுக்காக கொஞ்சம் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்க, அது எல்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டு மறுபடியும் வரும். இருங்க, இப்போ ஒரு டைம் எல்லாத்தையும் காட்டிடுறேன். இரு. ஸோ இப்படி தான் இருக்காங்க. நானும் இப்போதைக்கு அந்த ஒரு குலுக்குச்சு பார்த்தீங்களா, அப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் தலை பாரமாகவே தான் இருக்குது. பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. என்ன இல்லை, இப்படி ரெடி ஆகிட்டாங்க. கூகுளில் அப்படியே காட்டு. மெமரி வேறு ஃபுல்லாக போகுது. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கேன். தலைக்கு எதுவும் கிடையாது, அப்படியே தான் போகணும். ஷூ வேறு போட்டு நடக்க முடியும். குளிர் தாங்க தாங்க முடியாது. இப்படி இருக்கு பாருங்க. இப்பயே மூச்சோட முடியலைங்க, பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வச்சுருக்காங்க. அன்றைக்கி போன டைம் வந்தப்போ இது இல்லை. ஃபுல்லாக வேறு லெவல் குளிர். மேலே கீழே அடிச்சிடாதரா. கை போடு க்ளவுஸை. எதுக்குடா க்ளவுஸை கழட்டின? க்ளவுஸ் போடு. இப்போ டான்ஸ் ஆடலாமா, போய் ஆடுப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வச்சுருக்காங்க. கையில் எடுக்காரா, கை விரத்துரும். குழந்தைங்களாம் இருக்குங்க. ஆனால் குழந்தைங்க ஒன்று ஒன்று வெளியே போகிறப்ப அழுதுகிட்டே தான் போகுதுங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா பாருங்கள், சூப்பராக டான்ஸ் ஆடுது. என்னங்க கேமரா ஈரமாகுதுங்க, என்னாவும் தெரியல. கேமரா வாட்டர் ப்ரூஃப் தான், ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். பார்த்துக்கலாம். எல்லாம் ஐஸ் கட்டிங்க ஃபுல்லாக கீழே. ஆயில் புகை வேறு வருது. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் தண்ணி வந்துடும் நினைக்கிறேங்க. முடியல, கொஞ்ச நேரம் தான் தாக்கு பிடிக்க முடிச்சு. உடம்பு நல்லா இருந்தால் நல்லா இருக்குங்க, ஜாலியாக விளாட. ஓகே, இது முடியல. சரி அபி, வெளியே இருக்கேன் வா. அபி வெளியே இருக்கேன் வா. வெளியே இருக்கேன். முடியல, மூக்கில் தண்ணி வருது. நீ இரு கொஞ்ச நேரம், அதில் போய் விளாண்டுட்டு வா. போ, அதே தான், இதெல்லாம் விளாண்டுட்டு வா. நான் வெளியே போகிறேன், வெளியே இருக்கேன். ஸோ நம்மளால் முடியலைங்க, வெளியே வந்துட்டேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் கழட்டி வைக்கிறேங்க. வெளியே போனோம்னா அவ்வளோதான். கை போய் இதுக்கே வரைச்சிருச்சுங்க. ஆல்ரெடி உடம்பு சரியில்லையா, முடியல. சரி இருங்க, பார்க்கலாம் அப்புறம். இது ஒன்றுமே அப்பா வந்து நடிக்கும், நீங்கள் எதுவும் நம்பாதீங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ரொம்ப முடியலைங்க. அந்த பார்க் போனோம் இல்லையா, ஸோ அங்கேருந்து வரப்போ ரொம்ப முடியல. என்ன சொல்கிறது, நினைவே தெரில, அந்தளவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு கார் அங்கேருந்து ஓட்டிகிட்டு வந்து ஒரு ஹோட்டலில் நடத்தணும், சாப்பிட்லாம் கொஞ்சம் ரொம்ப இருக்குமோ அப்படின்ட்டு. பட் சரியாக சாப்பிடவும் முடியல. ஒன்று வாங்கியாக தான் இருந்தது. சரி போய் பக்கத்துலேயே ஒரு ரூம் இருக்குதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் தான். ஸோ இங்கே வந்து ரூம் எடுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். அப்போயே வந்து உடம்பு சரியாகல. நைட் வந்து ஒரு 11 மணிக்கு ஸோ அபிக்கு தெரிஞ்சவங்களோட அண்ணன் வந்து ஒருத்தர் டாக்டர் சொல்லிட்டு அவர்கிட்ட பேசி நைட்டு 11 மணிக்கு ஊசி போட்டுட்டு அப்புறமா வந்து படுத்தோம். ஸோ அப்போ தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ வந்து எப்படி இருக்குன்னா, எனக்கு தலை மட்டும் பார்த்திங்கன்னா பாரமாக இருக்குது. ஸோ மற்றபடி உடம்புலாம் ஓகே, ஆனால் உடம்பு பயங்கரமாக வலிக்குது. தலை மட்டும் பார்த்திங்கன்னா பாரமாக இருக்குது. அபிலாம் ஃபுல் மேக்கப்பு. புருஷன் எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, அப்படி மேக்கப் போட்டுப்பான். அதுதான் ரொம்ப டயர்டாக இருக்குது. அதான் சரி கிளம்பிடலாம் அப்படின்ட்டு இப்போ தாங்க கிளம்புறோம். நீங்கள் வந்து வெளியே எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா காஃபி முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. காஃபி குடித்தது தான் அவ்வளோ ப்ராப்ளம்னு எனக்கு தோணுது. இப்போ வந்து வெளியே எங்கேயாவது போனீங்க அப்படின்னா காஃபி முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க, அதுதான் நல்லது. சரி, நான் பேசுகிறது வேறு கேட்குதானு தெரில. சரி பார்க்கலாங்க, பாய். இங்கே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு அங்கே உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அங்கேருந்து கார் எடுக்கிறப்பே பார்த்தீங்கன்னா ஊட்டிலேருந்தே நம்மளால் எடுக்க முடியல. ஸோ ரொம்ப வந்து டயர்டாகிடுச்சு. ஏன்னா அங்கேருந்து ட்ரைவ் பண்ணிட்டு நாங்கள் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போனோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே போதும்போது ஆயிடுச்சு. கண்ணெல்லாம் எரிச்சல், ரொம்ப தலை பாரமாக இருந்தது. அப்புறம் அங்கேருந்து அப்படியே போய் சாப்பிட்லான்னு உட்காந்தா அது சாப்பிடவும் இல்லைங்க. அப்புறம் பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருந்தது, அந்த ஹோட்டல்லேயே ரூம் எடுத்துட்டோம். ஸோ ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் நாங்களும் 2 மணி நேரத்துக்கு மட்டும் தான் ரூம் சொல்லியிருந்தோம்.
அப்புறம் பார்த்தோம்னா நமக்கு 2 மணி நேரம் தூங்கியுமே நமக்கு உடம்பு சரியாகல, இன்னும் அதிகமாகிடுச்சு காய்ச்சல். அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு அங்கேயே தூங்க வேண்டியதாக போச்சு. நைட்டு 11 மணிக்கு பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஸோ அப்போ எப்படி போனோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஹோட்டல்லேயே வந்து பைக்கு ஸ்கூட்டி ஒன்று வாங்கிட்டு கூகுள் ஸ்கூட்டி ஓட்டிக்கிட்டால் நானும் அப்படியோ பின்னாடி வந்துட்டு போயிட்டு ஊசி போட்டு வந்துட்டேங்க. ஸோ அந்த பிறகு தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறமா சரியாச்சு. அப்புறம் தலை மட்டும் பார் குறையவே இல்லை. சரி ஓகேன்னு அப்படியே கிளம்பி அப்படியே வந்துட்டேங்க. ஸோ அவ்வளோதான். இதுதான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ. அதில் வந்து நான் பேசியிருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த முடியாத டைமில் என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் பார்த்திங்கன்னா எடுக்கலை. அதுக்கப்புறம் காலையில் நான் பேசியிருந்தேன், அது வந்து சவுண்டு ஃபுல்லாக கிளியராக இல்லை அப்படிங்கிறனால தான் இப்போ மறுபடியும் நான் பேசுகிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேதாரண்யத்தில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்துடும். அதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகேங்க, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.